நமசிவாயம். அடியேன் சிவந்தாங்கல் சிவதனுசு திருக்கச்சூர் கிரிவலம் வந்துன்னுருக்குறோம். அழகாக கள்ளி பூ பூத்து இருக்குது. இதை காட்டணுன்றதுக்காகவே இப்போ இந்த வீடியோ அடியேன் எடுத்திருக்கிறேன். சூப்பராக இருக்குது. இயற்கையோடைய அழகெல்லாம் வார்த்தையால் சொல்கிறத விட நேரில் பார்க்கும்போது, நடந்து போகும்போது, ஒரு இடங்களில் ஒரு மூலிகை வாசனையை கிராஸ் பண்ணும்போதும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபீல் இருக்குல்ல, அதை யார்கிட்டையுமே சொல்லவே முடியாது, உணர மட்டும்தான் முடியும். சப்பாத்தி கள்ளி இது முக்கள்ளி சொல்லுவாங்க. இந்த முக்கள்ளி வீட்டில் இருந்ததுன்னா திருஷ்டி எல்லாமே போகும், பாசிட்டிவை கொடுக்கக்கூடிய முக்கள்ளி இது. இந்த மாதிரி கிரிவலம் வரும்போது மூலிகைகளை கிராஸ் பண்ணும்போது இது கூட இருக்கக்கூடிய வைப்ரேஷன்லாம் நமக்கு நெகட்டிவை விரட்டி பாசிட்டிவை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால தான் இயற்கை அழியக்கூடாதுன்னு அடியேன் பிரார்த்தனை வைக்கிறேன்.